ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லி வரவேற்கிறேன். பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நான் ஆடிபிளா இருக்கிறேன்னா என்னுடைய வாய்ஸ் கிளியரா இருக்கா? நேத்து யாரோ வாய்ஸ் கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. எதுக்கும் கொஞ்சம் வால்யூம் ஜாஸ்தியாவே வச்சிருக்கேன். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் பாருங்க. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன்னு தெரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி தெரியுது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 12 பக்தி யோகம், பக்தி சேவை. ஸோ இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். நான் மறுபடியும் இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் வருகன்னு சொல்லி வணக்கங்கள் சொல்லி வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். அத்தியாயம் 11 சுருக்கம். ஸோ விஸ்வரூப தரிசனம் அது என்ன அப்படிங்கிறத பத்தி நேற்று பார்த்தோம். அர்ஜுனர் தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு காமியுங்கள், நான் அதற்கு தகுதி உள்ளவனாக இருந்தால் அப்படின்னு ரொம்ப பணிவா கேட்கிறாரு. பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். யூனிவர்சல் வடிவத்தில் அர்ஜுனனின் பார்வை, அதை பார்க்கும்போது அர்ஜுனருக்கு என்ன எண்ணங்கள், என்ன குழப்பங்கள், என்ன பயமெல்லாம் ஏற்பட்டது. ஸோ அந்த அனுபவத்தை 15-31 வரைக்கும் சொல்றார். அதுக்கு பகவான் கிட்ட குழம்பிய மனநிலையில் அர்ஜுனர் தன்னுடைய சந்தேகங்களை கேட்கும்போது பகவான் கிருஷ்ணர் அதுக்கு பதில் சொல்றாரு. அர்ஜுனர் பயத்தினால், அர்ஜுனர் மட்டுமல்ல மகா ரிஷிகளும் தேவர்களும் மற்றும் உள்ள எல்லா உயிரினங்களும் தங்களுடைய பிரார்த்தனைகளை ஆரம்பிக்கின்றன. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய உருவத்தை பார்த்து மிகவும் பயந்து
குழப்பமடைந்து என்ன நிகழப் போகிறதோ அப்படின்னு பயந்துட்டு அவங்கவுங்க பிரார்த்தனைகளை செய்ய தொடங்குகிறார்கள். சிலர் தேவர்கள் பகவானுடன் உடனேயே போய் ஒன்றி விடுகிறார்கள். அப்போ கிருஷ்ணரை பார்ப்பதற்கு என்ன தேவை அப்படின்னா தூய்மையான அனன்ய பக்தி தேவை, களங்கமற்ற பக்தி தேவை. எப்படிப்பட்ட பக்தி? கோபியர்கள் செய்தார்களே அந்த மாதிரியான ஒரு பக்தி இருந்தால் மட்டுமே பகவானை சென்று அடைய முடியும், அவரை பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டோம். சோ கிருஷ்ண கர்மா செய்வது ஒன்றே நம்முடைய நோக்கு, நம்மளுடைய போக்கஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம் 11வது சாப்டர்ல. இன்னைக்கு 12வது சாப்டர்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பக்தி ஓவர் இம்பர்சனலிசம், அதாவது மையா வேஷ்ய மனோ ஏ மாம், அதாவது அருவவாதிகள் எப்படி வணங்குகிறார்கள், உருவவாதிகள் எப்படி வணங்குகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள். சோ பக்தி எப்படி நம்ம அதை அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளுடைய பக்தியை எப்படி வளர்த்து கொள்ளலாம், எப்படி ப்ரோக்ரஸ் ஆகலாம் அப்படிங்கிறத பத்தி பகவான் நம்மளுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுக்க போறாரு. மையேத மன ஆதத்ஸ்வ மயி. சோ அந்த எல்லாம் என்னன்னு அப்படி 8லிருந்து 12 வரைக்கும் சொல்ல போறாரு. கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். சோ கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா நம்ம என்னென்ன தகுதிகளை எல்லாம் நம்ம வளர்த்து கொள்ளணும். சம சத்ரௌச மித்ர ச சதா. சோ மித்ரன்னா நண்பன். அந்த மாதிரி பகவானுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா நம்ம என்ன தகுதிகள் அப்படின்னு பகவான் சொல்றாரு அப்படின்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். 12.1ல அர்ஜுனர் கேக்குறாரு. ஏ அர்ஜுனவுவாச்ச ஏவம் சதத யுக்தா ஏ பக்தா ஸ்வாம் பர்யுபாசதே ஏ சாப் அசரம் அவ்யக்தம் தேசாம் கே யோக வித்தமா. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்னு கேக்குறாரு. பகவான் சொல்றாரு இல்லைங்களா, பக்குவமானவர்கள், இவர்கள் எல்லாம் பக்குவமானவர்கள். இவர்களுக்கு மெட்டீரியல் டிசையர்ஸ் கிடையாது, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கிடையாது. அப்புறம் பண்டிதா சமதர்ஷினிகா, எல்லாத்தையுமே சமநோக்கோடு பார்ப்பார்கள், அந்த மாதிரி. அப்புறம் இவங்களுக்கு டுவாலிட்டிஸ் கிடையாது, இவங்களுக்கு அப்படியெல்லாம் நிறைய சொல்றாங்க. இவங்கெல்லாம் பக்குவப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பக்குவப்பட்டவர்கள் அப்படிங்கிறவர்களா இல்லை அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? இவங்கள யார் பக்குவமானவர்கள்னு நீங்க சொல்றீங்க? இந்த 2 பேத்துல யார் பக்குவமானவர்கள் அப்படின்னு பகவான் கிட்ட ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. அப்போ அருவவாதிகள் என்ன செய்வார்கள், உருவவாதிகள் என்ன செய்வார்கள் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகவாதிகள் 2 வகை. அருவவாதிகள் ஒண்ணு, உருவத்தை வழிபடுபவர். அருவவாதிகள் அப்படின்னா அந்த ஜோதி ரூபத்தை வழிபடுபவர்கள். சோ உங்களுக்கு அந்த ஞாபகம் வந்திருக்கணும், அந்த சூரியனுடைய ஒளி, அப்புறம் நடுவுல அந்த இருக்கிற அந்த வட்டம், அப்புறம் சூரியனுடைய அந்த சென்டர் பார்ட். சோ அந்த ஒளி கதிர்கள் எல்லாமே என்ன சொல்றோம், பிரம்மன்னு சொல்றோம். அந்த நடுவுல இருக்கிற அந்த வட்டம் இருக்கு இல்லைங்களா, அத வெளிவட்டம், அத நம்ம என்ன சொல்றோம், பரமாத்மா சொல்றோம். அந்த உள்ள இருக்கிற சென்டர் பார்ட் தான் பகவான் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த அருவவாதிகள் அந்த ஒளி கிரணங்களை மட்டுமே வழிபடுபவர்கள். சோ அவங்க பகவானுக்கு உருவமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த வெளியில இருக்கிற அந்த அவுட்டர் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டுமே அந்த ஒளி கிரணங்களை மட்டுமே, அந்த ஜோதியை மட்டுமே வழிபடுகிறார்கள். அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தியானத்தில் ஈடுபடுகிறார்கள். அந்த ஒளி கிரகங்களை நினைத்து கொண்டு அந்த தியானத்தில் ஈடுபடுபவர்கள். பகவானுடைய பக்தி தொண்டில் அவர்கள் ஈடுபடுவது இல்லை. ஆனால் பக்தர்கள் என்ன செய்யறாங்க, பகவானுடைய ரூபத்தை வழிபடுகிறார்கள், பக்தி தொண்டிலே ஈடுபடுகிறார்கள். இது 2 பேத்துக்கும் உள்ள மெயின் டிஃபரன்ஸ். சோ இத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த சாப்டர்ல. ஸ்ரீ பகவானுவாச்ச மையா வேஷ்ய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே சத்யா பரயோ வேதா தேமே யுக்தமாமதா. இப்ப பகவான் அர்ஜுனருடைய அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன்
எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். சோ மத்தவங்க யாரும் சொல்லல, பகவானே சொல்றாரு. அவரே ஒரு டெபினிஷன் கொடுக்கிறாரு யார் வந்து பக்குவமானவர்கள் அப்படின்னு. சோ எப்ப என்னன்னாலும் சரி பகவான் மீது மனதில் நிலைநிறுத்த வேண்டும். என்ன செயல்கள் செய்து கொண்டிருந்தாலும் பகவான் வந்து மனசுல வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். நான் உங்களுக்கு 2 எக்ஸாம்பிள் முதல்ல சொன்னேன். ஒரு இளம் தாய், ஒரு காதலன் காதலி. சோ அந்த மாதிரி அந்த மனநிலையில் எந்நேரம் அவங்களையே நினைச்சுக்கிட்டு அப்படிங்கிறதுக்கு திவ்யமான நம்பிக்கையுடன் எது நடந்தாலும், நல்லதோ தீயதோ கெட்டதோ மகிழ்ச்சியோ துன்பமோ எது நடந்தாலும் சரி, இது பகவானால் கொடுக்கப்பட்ட கிஃப்ட். சோ ஏதோ நம்ம செஞ்சிருக்கோம் முன்னாடி, அதனாலதான் நம்ம இப்ப அனுபவிக்கிறோம். அதுவும் பகவான் வந்து என்ன பண்ணிருக்காரு, பெருசா வர வேண்டியத சின்னதா கொடுத்திருக்கிறாரு நம்ம பக்தியில இருக்கிறதுனால அப்படின்னு. இது பகவானுடைய கருணையினாலேயே நம்ம கொஞ்சமா அனுபவிக்கிறோம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்னு நம்ம முதலே பேசியிருக்கிறோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அடுத்தது பெரிய துன்பம் வரும்போது குறைத்து கொடுக்கிறார் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி சந்தோஷமா ஏதாவது நம்மளுக்கு கிடைச்சதுன்னா, இவ்வளவு சந்தோஷத்திற்கு நான் தகுதியே இல்லை, அப்போ பகவானுடைய கருணையினாலேயே இது எனக்கு கிடைத்தது, அந்த மனநிலையில் இருக்கிறாங்க. சோ இது எல்லாமே பகவான் தான். திவ்யமான நம்பிக்கை. இந்த மாதிரி வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் வந்து பக்குவமானவர்கள். அவர்கள் வந்து பௌதீக துன்பங்கள் எதுவுமே அவர்களை பாதிக்காது. சோ இந்த மாதிரி பக்குவம் அடைந்தவர்கள் அப்படின்னு இவங்களதான் நான் பக்குவமானவர்கள்னு நான் சொல்றேன். அருவவாதிகளை நான் சொல்லல அப்படிங்கிறது இங்க பகவானுடைய கருத்து. சோ அடுத்தது 3:4ல ஏத்வக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ரகம் அசிந்தியம் ச கூடஸ்தம் அசலம் த்ருவம் சன்யம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தய தே பிராணுவர்த்தி மாம் ஏவ சர்வபூதஹித ததா. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஆனா அந்த மாதிரி அருவத்தை வழிபடுபவர்கள் கூட கடைசியில வந்து என்னையே வந்து சேர்க்கிறார்கள். எப்படி? அவர்களுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இந்த சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். சோ எப்படி புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். சோ வந்து அவங்க வந்து பக்தர்கள் என்ன செய்வாங்க, புலன்கள் வேற வழியில போகுதுன்னு தெரிஞ்ச உடனே பக்தி தொண்டுக்கு வந்துருவாங்க. சோ அவங்களுடைய புலன்கள் வந்து அந்த டேஞ்சர், மத்த விஷயங்கள்ல போகிற அந்த டேஞ்சர்ல இருந்து தப்பிச்சிருது. ஆனா இவர்களுடைய புலன்களை இவர்கள் செயற்கையாக கட்டுப்படுத்துவதால் இவர்கள் மறுபடியும் அந்த மெட்டீரியல் பூல்குள்ள விழுந்துற அந்த டேஞ்சர் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கிறது. சோ அதனால இது ரொம்ப கடினம். அப்புறம் வந்து எல்லோரிடமும் சமநோக்குடன் பழக வேண்டும். ஒரு மிருகமாக இருக்கட்டும், மனிதராக இருக்கட்டும், எல்லார்த்தையுமே அவங்க வந்து மனசுல வந்து பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிற அந்த சமநோக்கோட பழக வேண்டும். அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட வேண்டும். அவன் வந்து விரோதியாக கூட இருக்கலாம், ஆனாலும் அவர்களுக்கு நன்மை தரும் செயல்களை மட்டுமே வந்து இந்த அருவவாதிகள் ஈடுபட வேண்டும். இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணினா அந்த அருவவாதிகள் கூட என்னை வந்து அடைவதற்கு சான்ஸ் தர்றேன் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. கிளேசோ அதிகதஸ்தேஷாம் அவ்யக்தாசக்தசேதசாம் அவ்யக்தாஹிதி அதித்துக்கம் தேகவக்திர் அவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையில் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். சோ இங்க பகவான் சொல்லிட்டாரு, யார் வந்து இந்த அவ்யக்தத்தை, சோ இந்த அருவத்தன்மையை வந்து வணங்குறாங்களோ, சோ பற்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப கடினம். ஏன்னா அவங்க மறுபடியும் வந்து ஸ்லிப் ஆகி மெட்டீரியல் இதுக்குள்ள போறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால ரொம்ப கடினமானது அப்படின்னு பகவானே சொல்லிட்டாரு.
அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமம் அப்படிங்கிறாரு. ஸோ இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். அருவவாதிகளுக்கு இது அந்த பற்றுதல் ஜாஸ்தியா இருந்தா, அந்த அருவத்தின் மீது பற்று ஜாஸ்தியா இருந்தா வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்றாரு. ஏது சர்ப்பாணி கர்மாணி மகி சந்நியஸ்ய மத்பரா அனன்யேனைவ யோகேன மாம் த்யக்யந்த வாசதே தேசாம் அகம் சமுத்ததா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சிராத் பார்த்த மையாவேசி சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பெறலாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ யாரெல்லாம் யோகிகள், ஞானிகள், இந்த மாதிரி சன்னியாசிகள், பெரிய பெரிய ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் எல்லாம் எப்படி வந்து தவம் பண்ணிருக்கிறாங்கன்னா எல்லாவற்றையுமே வந்து துறந்துட்டாங்க. அவங்களுக்குன்னு வந்து அவங்க கட்டி இருக்கிற அந்த ஒரு துணியை தவிர அவங்களுக்கு வந்து வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி எல்லாவற்றையும் எனக்காக துறந்து பெறலாமல் என் மீது பக்தி செலுத்தி என்ன நடந்தாலும் சரி அவங்களுடைய முதல் கடமை வந்து பக்தி செலுத்துறது தான். இந்த மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபட்டு பகவானுடைய டெவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து கொண்டு அவங்களுடைய மனம் வந்து எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா மனசுக்குள்ள வந்து ஜபம் ஓடிக்கொண்டே இருக்கும். சோ அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு தியானத்திலேயே இருப்பார்கள். சோ அவங்க வந்து அவங்களுடைய மனசை வந்து பகவான் மேலேயே லயித்து இருக்கிறபடியால் சோ வெளியில வந்து அவங்க வந்து வேற மாதிரிதான் தெரிவாங்க. ஆனா மனசுக்குள்ள வந்து பகவானுடைய பகவானை பற்றி ஜபித்து கொண்டு தியானத்திலேயே இருக்கிறார்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு வந்து பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சக்கரத்திலிருந்து விடுதலை கொடுத்து விடுகிறார் பகவான். அவர்கள் வந்து இந்த சம்சார கடலிலே இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த உடலை உகுக்கும் போது அவங்களை வந்து காப்பாற்ற இந்த சம்சார சாகரத்திலிருந்து காப்பாற்றி அழைத்து செல்ல உடனடியாக வந்து அவர் வந்து டைம் எடுத்துக்கிறதே இல்லை. உடனடியா வந்து அவரை வந்து காப்பாற்றுகிறார்கள். சோ அதுல வந்து அவர் டிலே பண்றதே கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக 6-7 ஸ்லோகத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். மையா வேமன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷயா நிவசிஷ்யசி மையேவ அதவூத்வம் ந சம்சய. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. நம்ம வந்து பகவானோட மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அனன்ய பக்தி பண்ணணும். அனன்ய பக்தினா என்ன அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. பகவான் மீது மனதை நிலைநிறுத்தணும். நம்ம ஜபம் பண்ணும் போது கூட சும்மா வாய் சொல்லணும், காது கேட்கணும் அப்படிங்கிறதோட நம்ம இன்னொன்னும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பகவானுடைய எந்த ரூபம் பிடிக்குமோ அந்த ரூபத்தை வந்து மனசுல நிலைநிறுத்தி அந்த பகவானை வந்து உங்க மனக்கண்ணுல பார்த்துக்கிட்டே ஜபம் பண்ணும்போது அதுதான் வந்து மனதை நிலைநிறுத்துறோம். அந்த மாதிரி செய்யும் போது நம்ம பகவானை நினைத்து கொண்டே ஜபிக்கிறோம். சோ உங்களுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவையாக. சோ மனசும் அறிவு எல்லாத்தையுமே அலைபாய விடாம பகவான் மீது மட்டுமே, அவருடைய தாமரை பாதங்கள் மீது மட்டுமே வந்து நிலைநிறுத்த வேண்டும். இப்படி செய்யும் போது நீ வந்து என்னில் வாழ்கிறாய் அப்படின்னு சொல்றாரு. நீ வந்து என் மனசுல இடம் பிடிக்கிற இந்த மாதிரி அனன்ய பக்தி பண்ணும் போது அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. அத சித்தம் சமாதாதும் ந சக்னோசி மயி ஸ்திரம் அப்யாசயோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சய. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறலாது நிலைநிறுத்த முடியவில்லை எனில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. இப்போ வந்து சாதனா பக்தி. சோ இப்பெல்லாம் நம்ம வந்து சாதனா பக்தி பண்ணிட்டு இருக்கோம்.
அனன்ய பக்தி பத்தி சொல்லிட்டாரு. இப்ப சாதனா பக்தி பற்றி சொல்றாரு. சோ செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உங்களுக்கு தெரியும் இது தனஞ்சயன் அப்படிங்கிற பேரு எப்படி அர்ஜுனருக்கு வந்தது அப்படின்ட்டு. உனது மனதை என் மீது பிறலாமல் நிலைநிறுத்த முடியல. நீ வந்து என்னை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்க முடியல அப்படிங்கிற அந்த நிலைமை வந்துச்சுன்னா பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. சோ பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் நம்ம. சோ தெய்வீக அன்பால் அவரிடம் ஒரு பற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். சோ அந்த மாதிரி பற்றை வளர்த்து கொள்ளவில்லை எனில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டா, ஒரு ஆன்மீக குருவை சரணடைய வேண்டும், அதிகாலையில் எழ வேண்டும், சோ குளித்து நாம ஜபம் செய்ய வேண்டும். அங்க வந்து பக்கத்துல கோயில் இருந்தா அங்க போய் பகவானுடைய அர்ச்சா விக்கிரகத்தை வழிபட வேண்டும். அங்க வந்து நைவேத்தியம் செய்வதற்கோ இல்லை கோயிலை தூய்மைப்படுத்துவதற்கோ பூக்கள் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், உங்களுடைய போனை மியூட்ல வச்சுக்கோங்க. மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. சரிங்க மாதாஜி, தேங்க்யூ. சோ அந்த மாதிரி நிலைநிறுத்த மனதை என் மீது நிலைநிறுத்த முடியவில்லை என்றால் பக்தி யோக அந்த நெறிகளை ஒழுக்க நெறிகளை பின்பற்ற வேண்டும். அந்த ஒழுக்க நெறிகள்ல என்ன ஃபர்ஸ்ட் வர்றது அப்படின்னா, ஒரு ஆன்மீக குருவை சரணடைய வேண்டும். அவர் என்ன சொல்றாரோ அவருடைய வழிகாட்டுதல் படி நடக்க வேண்டும். அதிகாலையில் எழ வேண்டும், குளித்து நாம ஜபம் செய்ய வேண்டும், பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போய் அங்க போய் அர்ச்சா விக்கிரகத்தை வழிபட வேண்டும். அப்புறம் வந்து அங்க கோயில்ல வந்து என்னென்ன சர்வீஸ், நிறைய சர்வீஸ் இருக்கும் இல்லைங்களா? பூக்கள் தொடுப்பது, கோயிலை சுத்தப்படுத்துவது, கோலமிடுவது, அப்புறம் காய்கறிகள் நறுக்குவது, சமையல் பாத்திரங்களை கழுவுவது, அந்த மாதிரி நிறைய கோசாலை இருந்தா அங்க என்னென்ன வேலை இருக்குதோ அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம வந்து அவருக்கு வந்து அங்க கோயில்லையும் நம்ம குருவுக்கும் சர்வீஸ் எல்லாம் செய்யலாம். சோ இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீ வந்து ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக உன்னுடைய பக்தியை வந்து என்னை அடைவதற்கான உன்னுடைய விருப்பத்தினை வந்து நீ வளர்த்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த சாதனா பக்தியில சொல்றாரு. இதுதான் சாதனா பக்தி. அடுத்து என்ன பண்றாரு? நிஷ்காம கர்ம யோகா. இது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்யாசே அப்யசமர்த்தோசி மத் கர்ம பரமோ பவ மத் அதர் அபிகர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியவில்லை எனில், இப்போ அடுத்ததுக்கு வந்துட்டாரு. உன்னால அதையும் செய்ய முடியலன்னா எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். சோ என்னை திருப்தி செய்வதற்காக எனக்காக மட்டுமே நீ செயல்படு அப்படிங்கிறாரு. சோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாருன்னு உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார் பகவான்? அனன்ய பக்தியை பத்தி சொன்னார். அனன்ய பக்தி பண்ணு அப்படின்னு சொன்னார். அனன்ய பக்தி பண்ண முடியலன்னா சாதனா பக்தி பண்ணுன்னு சொன்னாரு. இப்ப சாதனா பக்தி பண்ண முடியலன்னா எனக்காக மட்டுமே செயலாற்றுவாய் அப்படிங்கிறாரு. ஏனெனில் ஏன் அந்த மாதிரி எனக்காக மட்டுமே செயலாற்றுவாய் அப்படிங்கிறாரு அப்படின்னா, அப்ப வந்து நம்மளுக்கு ஒரு பக்குவ நிலையை வந்து நாம் அடைகின்றோம் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. பக்குவ நிலையை வந்து அடைகின்றோம் அப்படின்னு இங்க சொல்றாரு. சோ எப்படி அப்படின்னு கேட்டா, எனக்காக மட்டுமே செயல்படுவாய்னா என்ன சொல்றாரு பகவான் அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாம் வந்து இப்ப கோவிட் அந்த சிச்சுவேஷன்ல வீட்டுக்குள்ள லாக்டவுன்ல இருக்கோம். இப்ப போய் நான் எப்படி கோயிலுக்கு போவேன், எப்படி நாங்க வந்து சர்வீஸ் பண்ணுவேன், கோயில்லாம் பூட்டி வச்சுட்டாங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம எல்லாருமே வந்து ஆன்லைன்ல தான் நம்ம பக்தி வளர்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்மளுக்கு சில பேருக்கு சில திறமைகள் இருக்கும், சில பேருக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ற திறமைகள் இருக்கும், சில பேர் வந்து இந்த லாஜிஸ்டிக்ஸ்ல எல்லாம் வந்து ரொம்ப
திறமைசாலிகளாக இருப்பார்கள். சில பேர் வந்து அவங்க திறமைக்கு ஏத்தபடி சில என்ன வேணா செய்யலாம். அட்மின்ஸா இருக்கலாம், டிரான்ஸ்லேட் பண்ணலாம். இப்போ ஹேமலதா மாதாஜி பண்ற மாதிரி கதை சொல்லலாம். அப்புறம் சாந்தினி மாதாஜி மாதிரி அட்மின்ஸா இருக்கலாம். அப்புறம் வந்து என்ன பண்ணலாம், இந்த லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கோயிலுக்கு போனோம்னா புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம். இப்ப வந்து கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க மேங்களூர்ல. அதுக்கு வந்து நம்மனால முடிஞ்ச கைங்கரியம், நம்ம வந்து நல்ல செல்வந்தர்களாக இருந்தால் நம்முடைய செல்வத்துல கொஞ்சம் நம்மனால முடிஞ்சது அந்த கைங்கரியம் பண்ணி அந்த கோயிலுக்கு வந்து அந்த கட்டட நிர்மாண வேலைகள்ல வந்து நம்முடைய பங்கையும் வந்து நம்ம செலுத்தலாம். இந்த மாதிரியாக நம்முடைய சர்வீஸை செய்வதன் மூலம் அவருக்காக மட்டுமே நாம் செயலாற்றுகிறோம் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்து அவருக்காக மட்டுமே நம்ம வந்து செயலாற்றுவது. இந்த மாதிரி பண்றது கூட ஒரு சர்வீஸ் தான். யத் கரோசி யத் அஸ்னாசி யத் ஜுஹோசி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத்தர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. இந்த ஸ்லோகத்துல ஏன் இவ்வளவு சீக்கிரம் இந்த ஸ்லோகம் வந்துச்சு? கரெக்டா தான் வந்துட்டு இருக்கேனா? ஒரே ஒரு நிமிஷம் பாத்துக்கிறேன். ஓகே. இது நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ இதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, எதையெல்லாம் நாம் உண்கின்றோமோ அப்படின்னா நம்ம தானியங்களை, காய்கறிகளை உண்ணும் போது அதுல வந்து எப்படி வந்து பாவங்கள் வந்து சேர்கின்றன அப்படின்னு நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கேன். அந்த பாவங்கள் வந்து நம்மை வந்து சேராமல் இருக்கணும், அதனுடைய விளைவுகள் நம்மை வந்து தாக்காமல் இருக்கணும், அதிலிருந்து நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னா பகவானுக்கு சமர்ப்பிப்பதன் மூலமாக அந்த உணவில் இருக்கிற களங்கங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு தூய்மைப்படுத்தப்படுகிறது. அதே மாதிரிதான் நம்ம என்னெல்லாம் செய்கின்றோமோ அதையெல்லாம் வந்து பகவானுக்கு சமர்ப்பணம், பகவானுக்கு சமர்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படி சொல்லி செய்யும் போது அதனுடைய விளைவுகள் எல்லாம் நீக்கப்படுகின்றன. அப்போ நம்மளுக்கு தூய்மையான அந்த இது மட்டுமே வந்து நம்மை வந்து சேர்க்கிறது. அதனால நமக்கு பாவ புண்ணியம் ரெண்டிலிருந்துமே நமக்கு விடுதலை கிடைக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் வந்து எதையுமே வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு அந்த பலன்களை எல்லாம் அர்ப்பணித்து விட்டு நம்ம வந்து செய்யும் போது பக்குவ நிலைக்கு அடைகிறோம், தூய்மை அடைகிறோம் அப்படிங்கிறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாருங்க என்னென்ன சேவைகள் இருக்கு அப்படிங்கிறது இங்க போட்டிருக்காங்க. மலர்களை சமர்ப்பிக்கலாம், அப்புறம் வந்து உணவு சமர்ப்பிக்கலாம் பகவானுக்கு, அப்புறம் வந்து என்னென்னலாம் வஸ்திரங்கள் சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் வந்து இங்க நிறைய கொடுத்திருக்காங்க. உங்களோட இன்னைக்கு லிங்க் கூட அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த டொனேஷன் லிங்க்.
இல்லைன்னா வந்து நம்ம வந்து ஒரு வாழ்நாள் ஆயுள் சந்தா கூட நம்ம வந்து இங்க கோயில்ல வந்து ஒரு நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம்ம வந்து இந்த ஐஸ்கானுடைய ஆயுள் பக்தர்களா கூட நம்ம வந்து மாறுவதற்கு அவங்கள வந்து சான்ஸ் கொடுக்குறாங்க. இது எல்லாம் வந்து கட்டாயம்னு சொல்லல. இது வந்து இந்த மாதிரி எல்லாம் கோயில்ல அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்க வந்து இந்த ஒரு பாயிண்ட வந்து சொல்ல விரும்புகிறேன். இப்ப வந்து கோயில் கட்டுறதுனால என்னென்னவோ நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு செங்கல்லுக்கு, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பின்னாடி அவங்க உங்களுக்கு சொல்ல சொன்னாங்கன்னா, நாங்க வந்து கண்டிப்பா அத பத்தி உங்களுக்கு சொல்றோம். இப்ப வந்து இது மட்டும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் கோயில்ல அவைலபிளா இருக்கு. பகவானுக்கு யாராவது இதெல்லாம் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்க செய்யலாம் அப்படிங்கிறது தான் இங்க. அததத் அப்சக்தோஷி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதக சர்வ கர்ம பலத்யாகம் ததகுரு யதாத்மவான். ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியவில்லை எனில், ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? அனன்ய பக்தி சொன்னாரு. அது செய்ய முடியலன்னா சாதனா பக்தி பண்ணுன்னு சொன்னாரு. சாதனா பக்தி பண்ண முடியலன்னா நிஷ்காம கர்மயோகம் பண்ணுன்னு சொன்னாரு. அதுவும் செய்ய முடியல அப்படின்னா நீ வந்து உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்னு இங்க சொல்றாரு. சோ மூணுமே செய்ய முடியல அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம்? நம்முடைய செயல்களின் பலன்களை துறந்து விடுதல் நலம். பகவானே, நான் வந்து ஒரு கருவி. நீங்க செய்ய சொல்றீங்க, நான் இந்த தானங்களை செய்கிறேன். நீங்க செய்ய சொல்றீங்க, நான் என்னுடைய கடமைகளை செய்கிறேன். இந்த பலன்கள் எல்லாம் கிருஷ்ணா உனக்கே சமர்ப்பணம் அப்படிங்கிற அந்த பாவத்தோட நம்ம செய்யணும். அப்படின்னா என்ன? எல்லா பலன்களையும் பகவானே எடுத்து கொண்டு வருகிறாரா அப்படின்னா இல்ல. அவருக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனா நம்ம அந்த மாதிரி செய்யும் போது அந்த புண்ணிய பலன்கள் பகவான் எடுத்துக்கொள்வதில்லை. அதை வந்து நம்மளுக்கே தான் தருவாரு. நம்ம எந்த பாவத்தில் செய்கிறோம் என்கிறதை மட்டும் அவர் வந்து கவனிச்சிட்டு இருக்கிறாரு. சோ அந்த அந்த மனப்பான்மையோடு செய்யும் போது அந்த ஆத்மாவில் நிலை பெறுகிறோம். நான் வந்து ஆத்ம ஞானம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. சோ ஆத்ம ஞானம்னா என்னன்னு செகண்ட் சாப்டர்லயே நம்ம நல்லா தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். சோ செயல்களின் பலன் விளைவுகளிலிருந்து நாம் வந்து தப்பித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது நம்ம. சோ விளைவுகள் எல்லாமே தப்பித்து கொண்டால் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து பாவமும் வராது, புண்ணியமும் வராது. நம்ம வந்து அகர்மா செய்கிறோம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இவ்வாறு செய்யும் தியாகம் வந்து கிருஷ்ணர் எல்லாவற்றிற்கும் காரணம் என்கிறதுனால அவனை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு உயர்த்தி விடுகிறது, எலிவேட் பண்ணி விடுகிறது அப்படிங்கறத வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸ்ரேயோ ஹி ஞானமப்யாசாத் ஞானாத்யானாம் விசிஷ்யதே ஞானாத் கர்ம ஃபலத்யாகாத் தியாகாத் சாந்திரனந்தரம். இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. சோ இவ மறுபடியும் என்ன சொல்றாரு? தியானம் பற்றியும் சொல்றாரு, ஞானம் பற்றியும் சொல்றாரு. சோ இதையும் உன்னால செய்ய முடியல அப்படின்னா எதை சொல்றாரு? கடைசியில என்ன சொன்னாரு பகவான்? கடைசியா என்ன சொன்னாரு? டிவோட்டீஸ் கடைசியா என்ன சொன்னாரு? நீங்க அந்த லைனா சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் வந்து அன்மியூட் பண்ணிட்டு என்னென்னலாம் சொன்னாருன்னு சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், கம் ஆன், ட்ரை பண்ணுங்க. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இதெல்லாம் வந்து அனன்ய பக்தி பத்தி சொன்னாரு. கரெக்ட் மாதாஜி, சொல்லுங்க. அடுத்தது வந்து சாதனா பக்தி பத்தி சொன்னாரு. ஆமாங்க, கரெக்ட். அடுத்தபடி பக்தி யோகாவை பத்தி சொல்றாரு. அது நிஷ்கர்ம பக்தி யோகாவை பத்தி சொல்றாரு. நிஷ்காம கர்ம யோகம் பத்தி. கரெக்ட் மாதாஜி, வெரி கரெக்ட். அப்புறம் வந்து அதையும் உன்னால முடியலன்னா நீ எல்லாத்தையும் கிருஷ்ணார்ப்பணம்னுட்டு உன்னுடைய பலன்கள் எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கே கொடு அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து அந்த பயிற்சி உன்னால முடியலன்னா ஞானத்தை விருத்தி செய். இல்ல ஞானத்தை விட தியானம் பெரியது, தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்வது சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. வெரி குட் மாதாஜி.
கரெக்டா சொல்லிட்டீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா. ஓகே, ரொம்ப ஹாப்பி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுவதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். சோ ஞானத்தை விருத்தி செய்து கொள்னா உன்னுடைய அறிவை, என்னை பற்றிய உன்னுடைய அறிவை வந்து விருத்தி செய்து கொள். ஆனா அதை விட என்ன சிறந்தது? இங்க பாருங்க, எல்லாம் புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஆனா இதை விட எது சிறந்ததுன்னு சொல்லிட்டாரு அடுத்த வரியிலேயே, தியானம் செய்வது சிறந்தது. அந்த தியானம் செய்வதை விட எது சிறந்ததுன்னு சொல்றாரு? செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல். சோ செயல்கள், நீ செய்கின்ற செயல்கள்ல உனக்கு என்ன பலன்கள் கிடைக்கிறதோ அதை வந்து எனக்கு தியாகம் செய் அப்படிங்கிறாரு. இங்க ஒரு அம்மா பழம் வித்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த அம்மா வந்து கிருஷ்ணருடைய அந்த வீட்டுக்கு முன்னாடி பழம் விற்கிறதுக்காக போறாங்க. அப்ப வந்து இந்த குட்டி, அப்பெல்லாம் வந்து பைசா எல்லாம் கிடையாது, தானியங்கள் தான் வந்து கொண்டு போய் கொடுத்து அங்க பண்டமாற்று மாதிரி மாத்திக்குவாங்க. அப்போ இந்த அம்மா வந்து பழங்களை எல்லாம் கிருஷ்ணர் வந்து அந்த குட்டி கையில அப்படியே சிந்திக்கிட்டே எடுத்துட்டு வர்றாரு. தானியங்களை, அரிசியை, அதெல்லாம் 2 குட்டி கையில எவ்வளவு கொண்டு வர முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. அவர் கொண்டு வந்து கொடுத்த உடனே இந்த அம்மா இந்த பழத்தை வாரி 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 கொடுக்குறாங்க கிருஷ்ணருக்கு. பாருங்க, கை கொள்ளாம பழங்களை வச்சுட்டு நிக்கிறாரு. சோ அந்த அம்மா அந்த மாதிரி ரொம்ப எதையுமே எதிர்பார்க்கல இல்லைங்களா? சோ அவங்க எதிர்பார்க்காம வந்து அன்பு செய்ததுனால அவங்களுடைய கூடை நிறைய வந்து நவரத்தனங்களால வந்து பகவான் நிறைச்சிட்டாரு. சோ அந்த மாதிரி செயல்களின் பலன்களை வந்து பகவானுக்கு வந்து தியாகம் செய்வது சிறந்தது. சோ இந்த தியாகத்தினால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, மன அமைதி கிடைக்கும். இந்த கலிகாலத்துல நம்மளுக்கு அதுதானே நம்மளுக்கு இல்லாம இருக்கு இல்லைங்களா? நம்மளுக்கு நிறைய சாப்பிடுறதுக்கு விதவிதமான சாப்பாடு இருக்கு, எல்லாமே இருக்கு, நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது. ஆனாலும் வந்து அமைதியை தேடுகிறோம். எங்க வந்து நிம்மதி இருக்கும் அப்படின்னு வந்து அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல வந்து நம்ம இப்ப இருந்துகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா நிறைய வந்து நோய்கள், விதவிதமான நோய்கள். சோ மனசுக்கு அமைதி இல்ல, நிம்மதி இல்ல இல்லைங்களா? வெளியில போக முடியல. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல இருக்கு, ஒரு இறுக்கமான சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சோ நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது உனக்கு வந்து மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறாரு. மன அமைதிக்கு ஈக்குவலா எத்தனை கோடி கொடுத்தாலும் வந்து ஈடாகாது இல்லைங்களா? சோ அதுதான் வந்து பகவானை இந்த மாதிரி வழிபடும் போது நமக்கு வந்து மன அமைதி கிடைக்கிறது. 12, 13, 14ல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவச நிர்மமோ நிரகங்கார சமதுக்க சுகசமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சய மையார்த்திதமனோ புத்திர் யோமத் பக்த சமேத்ரிய. எவனொருவன் பொறுமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுட்டு சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு உள்ளானோ, என்னுடைய அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ பகவானுக்கு யார் ரொம்ப பிரியமானவர் அப்படிங்கிற டெபினிஷன் இங்க கொடுக்குறாங்க. அவனுக்கு வந்து என்ன இருக்கக்கூடாது? பொறாமை அப்படிங்கிற குணமே இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்க, எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 2 கண்ணு போகணும் அப்படின்னு ஒரு ஸ்டோரி இருக்கு இல்லைங்களா? சோ அந்த மாதிரியான பொறாமை குணம் எல்லாம் வந்து இருக்கக்கூடாது. யாருக்கு என்ன விதித்திருக்கிறதோ அதுதான் சரியா. நமக்கு வந்து எண்ணெய தடவிட்டு மணல்ல உருண்டா கூட நமக்கு என்ன ஒட்டுமோ அதுதான் ஒட்டும். நம்ம எதெல்லாம் வந்து விதைத்தோமோ நம்ம வந்து அதை அறுவடை பண்ணியே ஆகணும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. என்னைக்கோ நம்ம செஞ்சதுதான் நம்ம இன்னைக்கு அறுவடை பண்றோம் அப்படிங்கிற நினைப்பு வரணும். அப்படியே வந்து நமக்கு துன்பத்தை பகவான் கொடுத்தாலும் கூட நமக்கு வந்து உடம்புல சக்தி இருக்கு,
இப்ப அனுபவிக்கிறதுக்கு இந்த கஷ்டத்தை இப்ப அனுபவிச்சிடலாம். இன்னும் வயசானதுக்கு அப்புறம் இந்த துன்பம் வந்தால் நம்மளால அனுபவிக்க முடியாது. பகவானே அதுக்கு உனக்கு நன்றி அப்படின்னு அந்த எண்ணம் தான் நமக்கு வர வேணும். ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் போது கூட இட்ஸ் பகவானோட கிஃப்ட் அப்படின்னு நினைச்சுக்கணும். இந்த வயசுலயே அனுபவிக்கிறதுக்கு அதை தாங்குற சக்தி இருக்கும் போதே பகவான் நம்மளுக்கு கொடுத்துட்டாரு. நம்ம இப்பவே அனுபவிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரணும். மறுபடியும் எந்த பாவமும் செய்யக்கூடாது. சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே செய்யாம என்ன வழிநடத்து பகவானே அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை தான் நம்ம பகவான் கிட்ட வைக்கணும். சோ எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக. சோ இங்க உயிர் வதை, மிருகவதை அப்படிங்கறத நிறைய பாக்குறோம் இல்லைங்களா இந்த காலத்துல. இந்த தீபாவளி சமயத்துல இந்த ரவுடி பசங்க, குட்டி பசங்கள்லயே ரொம்ப ரவுடித்தனம் பண்றவங்க பட்டாச அந்த நாயோட வால்ல கட்டி விடுறது, நாய்களுக்கு சூடு வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் மிருகவதை, அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. கொஞ்சம் கூட கருணை அப்படிங்கிறது இந்த கலிகாலத்தில் சுத்தமாவே இல்ல. யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டா கூட அத சும்மா இப்படி பார்த்துக்கிட்டு அவங்க நகர்ந்து போய்க்கிட்டே இருக்கிறாங்களே ஒழிய, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கருணை அதெல்லாம் குறைஞ்சிட்டே வருது. சோ அந்த மாதிரி இல்லாம எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, எப்படி வள்ளலார் சொன்னாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஒரு பயிர் வாடினா கூட வள்ளலார்னால தாங்க முடியல. சோ அதை பார்த்து அவர் மனசு வாடிச்சு. அந்த மாதிரியான ஒரு நல்ல மனது இருக்க வேண்டும். தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, இந்த உலக எல்லாமே பகவானுடைய சொத்து. நான் இதை கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கு, எனக்குன்னு பகவான் கொடுத்தது நான் போனதுக்கு அப்புறம் என்னுடைய பிள்ளைகளுக்கோ இல்ல வேற யாருக்கோ தான் போக போகுது. சோ இது எல்லாமே பகவானுடைய சொத்து, இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் நான் கிடையாது அப்படின்னு அந்த ஓனர்ஷிப், ப்ரொப்ரைட்டர்ஷிப்பை நம்ம எடுத்துக்க கூடாது. அந்த எண்ணம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். சோ தன்னை உரிமையாளனாக கருதாதவன், அகங்காரத்திலிருந்து விடுபட்டவன், அந்த ஃபால்ஸ் ஈகோ, நான், எனது அப்படிங்கிற அந்த எண்ணம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. சோ இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவராக. சோ இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, எல்லாமே பகவான் தருவது அப்படிங்கிற அந்த எண்ணத்துல நம்ம சமமா நடந்துக்கணும். இன்பம் ரொம்ப சந்தோஷப்படுவதும், துன்பம் துவந்து போவதும் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது என்னன்னே நம்மளுக்கு மறந்து போச்சு இந்த கலியுகத்துல. இல்லைங்களா? எதுக்கெடுத்தாலும் கோபம் வருகிறது, வாக்குவாதம், அந்த மாதிரிதான், அந்த நிலையில தான் நம்ம இருக்கிறோம். சோ அதெல்லாம் விட்டுட்டு இந்த பகவத்கீதை படிச்சதுக்கு அப்புறமா நம்ம பொறுமையை கையாள வேண்டும். சோ எப்போதும் திருப்தியுட்டு, சோ இது எனக்கு கிடைக்கலையே, அது எப்ப எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த திருப்தி இல்லாம எப்பவுமே ஒரு ஏக்கத்தோட திரியாம, எது கிடைச்சிருக்கோ சரி பரவாயில்ல அப்படின்னு கிடைச்சதை வச்சு திருப்திப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. சுய கட்டுப்பாடு. சோ சந்தர்ப்பம் கிடைத்தா கூட தவறு செய்யாமல் யார் சுய கட்டுப்பாடோடு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள். சோ மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலை நிறுத்துபவர்கள். சோ மனசை பகவான் கிட்டையே லயிக்க செய்பவர்கள். அவங்க உறுதியான பக்தி தொண்டில் ஈடுபட்டு உள்ளார்கள். யார் என்ன நடந்தாலும் சரி பகவானுக்கு பக்தி செலுத்துவது என்னுடைய முதல் கடமைன்னு உறுதியா இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ நம்ம இன்னையிலிருந்து நம்ம இதுல எவ்வளவு குவாலிட்டிஸ் நம்மளால முடியுமோ, நம்மளால எவ்வளவு குவாலிட்டிஸ் இல்லை, நம்ம இதுக்காக நம்ம முயன்று கொண்டே இருக்க வேண்டும். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வளர்த்து கொள்வதற்கு நம்ம முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். யஸ்மான்னோத்விஜதே லோகோ லோகான்னோத்விஜதே சய ஹர்ஷாமர்ஷபயோத்வேகைர் முக்யோய சக மே பிரியா. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், அது மட்டும் கிடையாது, யாராவது அமைதியா இருக்காங்கன்னு தெரிஞ்சா இவங்களை எப்படி கஷ்டப்படுத்தலாம், இவங்களை எப்படி டென்ஷன் ஆக்கலாம் அப்படின்னு சில பேர் இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், எப்படி அசுரர்கள் தேவர்கள் எல்லாம் காட்டுல தவம் செய்து கொண்டிருந்தால் அவங்க மாமேசத்தை தூக்கி வீசுவார்கள், அவர்களை தவம் செய்ய விடாமல் தடுப்பார்கள். சோ அது அப்போ, இப்பவும் அதே அசுர குணங்கள் இப்ப இருக்கிற மக்கள் கிட்ட நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே தான் நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி யாரையுமே தொல்லைப்படுத்த கூடாது. நம்ம தொல்லைப்படுத்தாம இருக்கும்போது யாரும் நம்மை தொந்தரவு செய்யப்படாமல் இருப்போம். சோ இன்பமோ துன்பமோ பயமோ ஏக்கமோ எது நடந்தாலும் சரி எல்லாவற்றையுமே சமமா எடுத்துக்கிற அந்த குணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு இப்ப செகண்ட் டெஃபினிஷனும் சொல்லிட்டாரு.
அனபேஷ சுஷிப்தச உதாசீனோ கதவ்யதா சர்வாரம்ப பரித்யாகி யோமத் பக்த சமே பிரிய. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளிலின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ அவனே எனது பக்தன். அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இப்ப தேர்ட் டைமும் ஒன்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சாதாரணமான செயல்களை செய்து கொண்டு சும்மா ஏதோ வாழ்ந்தோம், வந்தோம், பிறந்தோம், சாப்பிட்டோம், வேலைக்கு போனோம் அப்படின்னு அந்த சாதாரண செயல்களை மட்டுமே செய்து வாழாமல் அவன் தூய்மையான அவனுடைய நிபுணனாக இருக்க வேண்டும். அவனுக்கு நிறைய ஸ்கில்ஸ் இருக்கணும். அவனுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு எதுக்கெடுத்தாலும் கவலைப்படாமல் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தினாலதான் நடத்துறாரு பகவான் அப்படிங்கிற எண்ணத்துல கவலையே படாமல் எப்போதும் எதையாவது நினைச்சு கவலைப்பட்டு இருக்கிறதுனால எதுவுமே மாறப்போவது கிடையாது. அந்த கவலைப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்துல நம்ம ஜபம் செஞ்சால் கூட நம்மளுடைய கவலையின் தாக்கத்திலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம், குறைக்கப்படும் நம்மளுடைய கவலைகள். சோ எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக, சோ மனக்கவலை, சோ அதனால் ஏற்பட்ட வழி, சோ அந்த மாதிரி எல்லாம் நிறைய நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கிறோம். சோ இதுல இருந்தெல்லாம் விடுபட வேண்டும். ஏதாவது ஒரு பலனுக்காக ஏதாவது ஒரு வேண்டிக்கிட்டு அதுக்காக முயற்சி செய்து கொண்டே இருக்காமல் அந்த மாதிரி இருக்கிற பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அதாவது மெட்டீரியல் டிசைர்ஸ்க்காக பலன் நோக்கு கருதி நம்ம எதையாவது வேண்டிக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? அது நீர்க்குமிழி போன்றது. சோ அது தற்காலிகமானது அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சுக்கிட்டவன் அதுக்காக முயற்சி செய்ய மாட்டான். சோ இந்த மாதிரி இருக்கிற பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. அடுத்தது யோன யோன புருஷுசதி நத்வேஸ்தி நசோசதி ந காஞ்சதி சுபா சுப பரித்யாகி பக்திமான்ய சமே பிரிய. எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. சோ ரொம்ப எது நடந்தாலும் சமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான கருத்து. ஆசைப்படாமல் இருக்கிறது, எப்பவுமே எதையாவது சொல்லி புலம்பிட்டே இருக்கிறது, ரொம்ப மகிழ்ச்சி துன்பம் ரெண்டையுமே ரொம்ப ஓவரா இது பண்ணிக்கிறது, எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்றது, அந்த மாதிரி இல்லாம சமமா எடுத்துக்கிறானோ, மங்களம் அமங்கலம் எது நடந்தாலும் சரி. சில பேரெல்லாம் நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே போவாங்க. சில பேர் இந்த டெத் இந்த மாதிரி விஷயம்னா ஐயோ எனக்கு அங்க போனா பயமா இருக்கும் அப்படின்ட்டு விலகி இருந்துக்குவாங்க. அந்த மாதிரி இல்லாம இது சாதாரணம், ரெண்டுமே சமம் தான். யார் அந்த மாதிரி சமநோக்கோடு நடந்துக்கிறாங்களோ அவங்க எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் அப்படின்னு பகவான் சொல்றாரு. 18, 19 இந்த 2 ஸ்லோகங்கள்ல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். சமசத்ரௌஷமித்ரேஷ சதாமானாபமானயோ சீதோஷ்ண சுக்க துக்கேஷு சமசங்க விவர்ஜிதக துல்ய நிந்தாஸ்துதிர் மௌனி சந்துஷ்டோ ஏன கௌஷிகேன சேத் அனிகேதஸ்திரமதி பக்திமான் மே பிரிய நர பிரியோ நர. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இன்ப துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்தில் கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இப்போ இன்னும் நிறைய சொல்றாரு. என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம எனிமீஸ கூட சமமா நடத்தணும் அப்படிங்கிறாரு. சோ நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாகவே பாவிக்க வேண்டும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா மனிதர்களுக்கு, அதுவும் இந்த கண்டிஷன்டு சோல்ஸுக்கு ரொம்ப கஷ்டம். சோ ஆனா அவர் அந்த மாதிரிதான் நினைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சோ யாராவது நம்மளுக்கு பிடிக்காதவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா கூட நம்ம கொஞ்சம் சிரிச்சு அவங்க கிட்ட பேசி அவங்கள நல்லபடியா அவங்களுக்கு உட்கார்றதுக்கு சீட்டு கொடுத்து குடிக்கிறதுக்கு எதையாவது கொடுத்து அவங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்னு கொஞ்சம் நம்ம மனசை கட்டுப்படுத்தி நம்முடைய உணர்ச்சிகளை எல்லாம் வெளியில காமிக்காம ரியாக்ட் பண்ணாம
அவங்கள நல்ல விதமா பேசி அனுப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த சிம்பிள் ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறோம். அதனால நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்த வேண்டும். என்ன சொல்கிறதுன்னா கருட புராணம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளிகளை ஏதாவது ஒரு ஏன் இவங்க வந்தாங்க அப்படின்னு ஒரு மாதிரி கண்ணை சுருக்கிட்டு நம்ம பார்த்தா கூட அது கூட பாவம் அப்படின்னு சொல்லுகிறது. அதுக்கு என்ன தண்டனைன்னு கேட்டா நம்ம எல்லாம் பயந்து போயிடுவோம். சரிங்களா? நல்ல பழுக்க காய்ச்சின ஒரு ஊசிய வந்து கண்ணில வந்து பாய்ச்சுவாங்களாம். ஏன்னா வந்திருக்கிற அந்த விருந்தாளிகளை வந்து அந்த மாதிரி பார்த்ததுக்காகவே அவ்வளவு பெரிய தண்டனையாம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சோ நம்ம அதுல இருந்தா கண்டிப்பா தப்பிச்சுக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ யார் வந்தாலும் சரி அவங்களை வந்து சமமாக நடத்த பழகிக் கொள்ள வேண்டும். சோ மானம் அவமானம் இதையும் இன்பம் துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி சோ இந்த டுவாலிட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து பாதிக்கப்படக்கூடாது. அதுக்கு வந்து நம்ம வந்து நிறைய பயிற்சிகள் மேற்கொள்ளணும். பயிற்சினா என்ன, மனசை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். சோ அந்த மாதிரி கட்டுப்படுத்தும் போது நம்மளே நமக்குள்ள சொல்லிக்கலாம், எது நடந்தாலும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சாவே நம்ம வந்து அன்னைக்கு பகவானே இந்த சுச்சுவேஷனை வந்து நாம வந்து நான் பேலன்ஸ்டா வந்து ஃபேஸ் பண்ணணும், அதுக்கான சக்தியை நீங்க தான் எனக்கு கொடுக்கணும், என்ன நீங்க வழி நடத்துங்க அப்படின்னு வந்து நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த சிச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணணும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சமாவது நம்மளுக்கு அந்த ஞானத்தை வந்து பகவான் நம்மளுக்கு கண்டிப்பா தருவாரு. சோ அந்த களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு இருக்க வேண்டும். சோ களங்கம் தரும்னா கிருஷ்ணரை சம்பந்தமான ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். எது எல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு கிருஷ்ண கர்மாவிலிருந்து விலகி இருக்கிறதோ, யாரெல்லாம் வந்து கிருஷ்ண பக்தியிலிருந்து விலகி இருக்கிறார்களோ அவர்களுடைய தொடர்புகளை வந்து நம்ம வந்து வேணுமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அதுல விட்டுறலாம். ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து தவறான வழிப்பாதையில் கூட்டிட்டு போறதுக்கு வந்து நம்மளுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சோ அந்த மாதிரி நண்பர்களை வந்து நாம் தவிர்த்து விடுவதில் தவறேதுமே இல்லை. சோ நம்ம அதுல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அந்த களங்கங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அந்த மாதிரி தொடர்புகளை வெட்டி விடும் போது. சோ எப்போதும் மௌனமாக எப்போதும் மௌனமாகனா மௌ எங்க பேசணுமோ அங்க பேசணும். எங்க வந்து பேச வேண்டாமோ அங்க ஒரு வார்த்தை பேசுறதுக்கு பதில் 10 வார்த்தை பேசக்கூடாது. சோ அதுக்கு பதிலா வந்து நம்ம மௌனமாகவே இருந்து விடலாம். சோ அதுதான் சொல்றாங்க. சோ மௌனமாக இருப்பது சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாது, மௌனமா இருந்துடணும். உண்மைய சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக போயி ஒரு யாரோ ஒரு இவன் வந்து ஒரு மிருகவதை ஸ்லாட்டர் ஹவுஸ்ல இருந்து அந்த மாட்டை வந்து துரத்திட்டு வர்றான். அந்த மாடு வந்து எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்குச்சு. அத பார்த்துட்டு இந்த மாடு இந்த பக்கம் வந்துதா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடலாம் இல்லைங்களா? இதோ இங்கதான் போய் நான் வந்து பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு இதோ இங்கதான் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா அது பாவம் இல்லையா? அவன் கூட்டிட்டு போய் அந்த ஸ்லாட்டர் ஹவுஸ்ல அதை வந்து கொல்ல போறான். சோ எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, எங்க மௌனமா இருக்கணும் அப்படிங்கறத வந்து நம்மளுக்கு ஒரு தெளிவு வேண்டும். சோ அத அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, எதனை கொண்டும் திருப்தியுற்று. சோ எது நம்மளுக்கு இருக்கோ அதை வச்சு திருப்திப்படணும். எது கிடைக்கலையோ அதுக்காக ஏக்கப்படக்கூடாது. அதனால வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, எதிர்பார்ப்பு மிகுந்து, எதிர்பார்ப்பு நடக்காத போது கோபம் வரும். சோ அது அடுத்தடுத்து என்ன வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? நம்ம அந்த சைக்கிள் பத்தி படிச்சிருக்கோம். அடுத்தது தங்குமிடத்திற்காக கூட கவலைப்படாமல். சோ சன்னியாசிகள் என்ன செய்வாங்க, ஒரு இடத்துல தங்காம போய்க்கிட்டே இருப்பாங்க. நான் உங்களுக்கு இதை வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எந்த இடத்துல வந்து கிடைக்குதோ அவங்க வந்து அந்த இடத்துல படுத்து உறங்குவார்கள். சோ அடுத்த நாள் அந்த இடத்த காலி பண்ணி அவங்க நடந்து போய்க்கிட்டே இருப்பாங்க. மறுபடியும் அதே மரத்தடியில் வந்து ஒரு நாளும் தங்க மாட்டார்கள். ஏன்னா அந்த மரத்துல ஒரு அட்டாச்மெண்ட் வந்துரும் அப்படிங்கிறதுக்காக. சோ எது கிடைச்சா சரி, கிடைக்கலனா பிச்சை கூட அன்னைக்கு கிடைச்சா சாப்பிடுவாங்க, கிடைக்கலன்னா சாப்பிட மாட்டாங்க. சோ அத மாதவேந்திர பூரி ஸ்டோரி பத்தி மாதாஜி சொல்லி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வந்து இன்னொரு நாள் சொல்லுவாங்க உங்களுக்கு. அவர் அப்படிதான், அவர் வந்து பிச்சைக்காக தான் போறாரு. பிச்சைக்காக போய் யார்கிட்டயுமே கேட்க மாட்டாரு. யாராவது ஏதாவது குடுத்தா மட்டுமே அவர் வந்து சாப்பிடுவாரு. இல்லைன்னா அவர் வந்து பேசாம படுத்து ஜெபம் பண்ணிட்டு பேசாம படுத்துருவாரு. அப்படி இருக்கும்போது பகவானே ஒரு தடவை ஒரு மண் பாத்திரத்துல பால் எடுத்துட்டு ஓடி வந்துட்டாரு. இவர் இன்னைக்கு பசியோட இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த ஸ்டோரி வந்து மாதாஜி ஒரு நாள் சொல்லி இருந்தாங்கன்னா ஓகே, சொல்லலைன்னா இன்னொரு நாள் கண்டிப்பா சொல்லுவாங்க. சோ தங்குமிடத்திற்காக கூட கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று, அறிவில் நிலை பெற்றுனா பகவானை பற்றிய அறிவில் வந்து நிலை பெற்று, சோ பக்தி தொண்டில் யார் ஈடுபட்டிருக்கிறார்களோ அந்த மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் சொல்றாரு.
ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தே தீபமே பிரியா. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படிங்கிறாரு. சோ இந்த பக்தி தொண்டு அப்படிங்கிற அந்த பாதை அழிவற்ற பாதை, என்னைக்குமே யாராலையுமே அழிக்க முடியாது. சோ இந்த பக்தி பாதையில் யாரெல்லாம் நடக்க துவங்குகிறார்களோ, அந்த பக்தி பாதையை பின்பற்றுகிறார்களோ, என்ன போக்கஸ்டா வச்சுட்டு அந்த பாதையில நடந்து வந்துட்டு இருக்காங்க, நம்பிக்கையோட நடந்து வந்திருக்கிறாங்க, அதுல அவர்கள் தன்னுடைய டிவோஷனல் சர்வீஸ செய்யறாங்க. சோ இந்த மாதிரி ஆட்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த பிக்சர்ல நம்ம யார பாக்குறோம் அப்படின்னா, பில்வமங்கல தாகூர் அப்படிங்கிறவருடைய அந்த பிக்சர் தான் இங்க பாக்குறோம். எவ்வளவு அழகா பாருங்க, பகவான் எப்படி உட்கார்ந்து கேட்கிறாருன்னு. அவர் கீர்த்தன் பாடுறத, இந்த ஸ்டோரி பத்தி மாதாஜி இன்னைக்கு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 12 அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்னா, பக்தி வர்சஸ் உருவமற்ற நிலை, இம்பர்சனலிசம் பார்த்தோம் இல்லைங்களா. அருவவாதிகள், உருவவாதிகள், இந்த 2 பேத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், அனன்ய பக்தி, சாதனா பக்தி, நிஷ்காம கர்மா, பலன்களை தியாகம் செய்தல் அப்படின்னு லைனா பகவான் சொன்னாரு. சோ இப்படி எப்படியெல்லாம் செய்யுங்க, இதை செய்ய முடியலன்னா இதை செய்யுங்க, இதை செய்ய முடியலன்னா இதை செய்யுங்க அப்படின்னு பகவான் எவ்வளவு சொல்றாரு பாருங்க நம்மளுக்காக. சோ அடுத்தது என்னன்னா, கிருஷ்ணரை அடைவதற்கு நம்ம என்ன அன்பான தகுதிகள், பகவானை ஒரு நண்பனாகவோ ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கிட்டு அவர்கிட்ட நம்ம அன்பு செலுத்தணும், நண்பனாக இருக்கணும், இல்லைன்னா குழந்தையாக நம்ம பாவிக்கணும்னா நம்மளுக்கு என்னென்ன தகுதிகள், அதை எப்படி வளர்த்துக் கொள்வது அப்படிங்கிறதையும் இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு ரொம்ப தெளிவாகவே விளக்கி சொன்னார். சோ இதோட இந்த சாப்டர் முடிகிறது. நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன். இப்ப மாதாஜி உங்களுக்கு இந்த ஸ்டோரி சொல்லுவாங்க. ஹேம்லதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு பில்வமங்களா அப்படின்னு இப்போ மாதாஜி சொன்னார் இல்லையா, அந்த பில்வமங்களா தாக்கூரை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவர் ஒரு வாட்டி சைத்தன்ய மகாபிரபு ஒரு பாட்டு பந்தர்பூரில் போயிருந்த போது அங்கே யாரோ பாடுறத கேட்டோன்னு அப்படியே மெய் மறந்து போயிடுறாரு. யார் இந்த பாட்டு பாடுறா அப்படின்னு போய் பார்க்கும்போது யாரோ பாடிட்டு இருந்ததை நீங்கள் சுவாமியை பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இதில் இருக்கிற ஒவ்வொரு வரிகளும் அந்த உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் இதை பாடும்போது அதை யாரோ கண்டிப்பாக கடவுளை பார்த்தவா தான், அவளால் தான் இந்த மாதிரி வர்ணித்து இப்படி எழுத முடியும், நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னுட்டு சைத்தன்ய மகாபிரபு அவகிட்ட போய் கேட்குறார். அப்போது அவர் சொல்கிறார், இது நான் எழுதின பாட்டு இல்லை, இது பில்வமங்களா அப்படின்னு ஆந்திர பிரதேசத்தில் அவர் கோதாவரி நதிக்கரையில் இவர் இருந்தார், அவர் எழுதின பாட்டாக்கும். இது கிருஷ்ண கருணாமிருதம் அப்படிங்கிற இந்த இதுதான் அவர் எழுதின முதல் பாட்டு அப்படிங்கிறத அவர் சொல்றார். அப்போ அவரை பத்தி எனக்கு கொஞ்சம் கூட சொல்லுங்களேன், அவர் எப்படி சுவாமியை பார்த்தார் அப்படின்னுலாம் ரொம்ப கியூரியாசிட்டியா சைத்தன்ய மகாபிரபு அவர்கிட்ட கேட்கிறார். அப்ப அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் இது ஒரு கிருஷ்ணர் கோவில்ல ஒரு சாதாரண அங்க இதெல்லாம் பெருக்கி இது பண்றது, கிளீன் பண்றது, அந்த மாதிரி சுவாமிக்கு உண்டான கைங்கரியம்லாம் பண்ணிட்டு இருந்த ஒரு சாதாரண ஆளு. அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு சிந்தாமணின்னுட்டு ஒரு நடன பாட்டு இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அவர் பண்ணுவள், அவளும் அங்க பூஜையெல்லாம் பண்ணி அவளும் சுவாமி மேல கீர்த்தனம் பாடுவா, டான்ஸ் எல்லாம் ஆடி எல்லாம் இது பண்ணுவா. இவர் சுவாமி மேல ரொம்ப பக்தி இவருக்கு. ஆனா இவ வர ஆரம்பிச்சதுலேருந்து இவள் மேல ரொம்ப அப்படியே ஈடுபட்டுடுறார். அவளுடைய அழகுலையும் அவ பாடுற விதமும் அவளுடைய டான்ஸு இந்த மாதிரி எல்லாம் அவள்கிட்ட ரொம்ப ஈடுபாடு ஆயிடுறது. அவருடைய சிந்தனை சுவாமி மேல இருக்கிறது போய் இந்த சிந்தாமணி மேல வந்துடுறது. அப்போ ஒரு நாளைக்கு மழை ரொம்ப வந்ததுனால அவளால வர முடியல. அப்போ அவளை பார்க்காம இவருக்கு இருக்கவே முடியல. ஒரு நாள் கூட அவளை பார்க்க முடியாம அவர் ரொம்ப தவிக்கிறார். அப்போ எப்படியான அவளை போய் இன்னைக்கு போய் பார்த்துடணும், மழையா இருந்தாலும் பரவாயில்லன்னுட்டு அவர் அங்கேருந்து அவ வீடு தேடிட்டு புறப்பட்டு போறார்.
அப்போ அங்க நதியை கடக்க வேண்டி வருது. அப்படி இருக்கும்போது இருட்டாயிடுது. அவர் கண்ணு தெரியல. ஏதோ ஒரு இது ஒரு கட்டை மாதிரி கிடைக்கிறது. அத பிடிச்சுட்டு நதிய தாண்டி போறார். அத தாண்டின அப்புறமா தான் அந்த கட்டைய பார்த்தா அது கட்டை இல்ல. ஒரு பொணம். அப்புறமா அவர் அவருடைய வீட தேடின்னு போம்போது ரொம்ப பெரிய மதில் இருந்தது. அப்ப அந்த மதில தாண்டனமானா ஏதாவது ஒரு கயற பிடிச்சுட்டா தான் தாண்ட முடியும். அப்போ அங்க ஒரு கயர் தொங்கறத பார்த்துட்டு அத பிடிச்சு ஏறி குதிச்ச அப்புறமா தான் அத பார்க்குறாரு. அது ஒரு பாம்பு. அப்ப எப்படி எல்லாமோ கஷ்டப்பட்டு அவ வீட்டுக்குள்ள ஏறி, அவள் அவர வீட்டு கதவ தட்டுறா. அப்ப அவள் கதவ திறக்கிறா. அப்ப அவ அந்த பில்வமங்கள அவர பார்த்த உடனேயே அவளுக்கு அவரு தூய்மையான மனசோட அங்க வரலன்றது அவருக்கு புரிஞ்சிடுது. ஏன்னா அவளும் கோவில்ல இவர அங்க பார்த்திருக்காரு. இவர் பூஜை பண்றதும், அவர் சாமி மேல ரொம்ப ஈடுபட்டுண்டு இருக்கிறதெல்லாம் பார்த்திருக்காரு. அந்த ஒரு மனசு இப்ப அவள் கிட்டக்க வரும்போது அந்த இதுல தெரியறது அவளுக்கு. அப்ப அதனால நீங்க ஏன் இங்க வந்தேள்? உங்களுக்கு சுவாமி மேல நீங்க அவ்ளோ அ உண்மையான பக்தியோட இருந்தேளே! இப்ப என் வீடு தேடிண்டு வந்திருக்கேள்? இது உங்களுக்கு அது அழகு இல்லையே! அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அப்போ அவள் சொல்றார், "ஒரு நாள் கூட நீ உன்னுடைய பாட்டு கேட்காம, உன்னுடைய டான்ஸ் பார்க்காம என்னால இருக்க முடியல. அதனால தான் உன்ன தேடின்னு வந்தேன்." அப்படிங்கிறத சொல்றார். அப்போ நீங்க என்னுடைய இந்த உடம்ப எப்ப வேணா அழியக்கூடிய இந்த உடம்ப மேல ஆசைப்பட்டுட்டு இப்படி நீங்க வந்திருக்கீங்களே, இத பாருங்கோ எங்க அம்மா இங்க தான் இருக்கா. ஒரு காலத்துல ரொம்ப அழகா இருந்தா. அப்ப இந்த ஊர் ராஜா எங்க அம்மாவ தூக்கின்னு போயிட்டா. இப்ப அவளுக்கு அந்த அழகு போயிடுத்துன்னுட்டு இங்க கொண்டு இப்ப விட்டுட்டா. இப்ப 88 வயசாயிடுத்து. பெட் ரிடனா இருக்கா. படுத்த படுக்கையா இருக்கா. இப்ப அந்த அழுகெல்லாம் இல்ல. நாளைக்கு அது மாரி என்னுடைய இந்த அழகும் எல்லாம் போயிடும். இந்த ஒரு உடம்புக்கு வேண்டி நீங்க சாமிய இந்த அன்ப நீங்க சாமி மேல வச்சேன்னா, உங்களுக்கு அழியாத ஒரு இது கிடைக்கும் அப்படின்றத அவள் எடுத்து சொல்றா. அப்போ அவருக்கு அத ரொம்ப நிராசையாய் போனோனே, ஒரு இதே மாதிரி ஒரு பிராமணருடைய அ ஒரு அவருடைய பொண்டாட்டி கிட்ட கூட அவளுடைய அழகுல அவர ஒரு மாரி மயங்கி விடுறார். அப்போ அந்த மாதிரியெல்லாம் அவருக்கு மனசு அப்பப்போ ரொம்ப அப்படி இதுவாறதுனால, திசை திரும்புறதுனால அவருக்கே தாங்க முடியல. அப்போ அவள்ட்ட கேட்டு ஒரு பின்ன வாங்கி ஹேர்ல குத்திக்கிற அந்த பின்ன வாங்கி தன்னுடைய கண்ண குத்திண்டு, "இனி என்னுடைய சிந்தை எங்கேயும் போக்கூடாது. கடவுள் மேல தான் சாமி கிட்ட தான் இருக்கணும்." அப்படிங்கிற ஒரு இதுல வந்துறார். அந்த க அந்த இவள் இந்த பில்வமங்கலாவுக்கு ஒரு குரு மாரி ஆயிடுறதா இந்த சிந்தாமணி. அவளுடைய இத கே அ இதனால அவர் பழையபடி கடவுள் பக்தியில அவர் போயிடுறாரு. இது ஏன் இவருக்கு இப்படி ஆச்சு அப்படின்னா, இவருடைய பழைய லைஃப் என்னன்னா, அவர் ஒரு பெரிய சன்னியாசியா இருந்தார். கடவுள் மேல பயங்கர பக்தியோடையும், அ அவர் மேல பாகவதம் அ இதெல்லாம் ஆர்கனைஸ்லாம் பண்ணி, பிரசாதங்கள்லாம் விநியோகம் பண்ணி, எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு, அப்படி ரொம்ப விஷ்ணு பக்தியிலயும், கிருஷ்ண பக்தியிலயும் அவர் இருந்தார். அப்படி இருக்கும்போது, ஒரு நாளைக்கு அவர்கிட்ட இருந்த பைசா எல்லாம் தீர்ந்து போயிடுறது. இந்த பிரசாதமும், அன்னதானங்கள்லாம் செய்யறதுனால. அப்போ பைசாவ எங்கேயாவது திரட்டணுங்கிறதுக்கு வேண்டி இப்படி தேடிட்டு போம்போது, ஒரு மயானத்துல ஒரு ராஜகுமாரியோடைய கழுத்துல நெறையா அ நகைகளும், வைடூரியங்கள்லாம் போட்டு அவள தகனம் பண்றதுக்கு அப்படி எடுத்துட்டு வரும்போது, அ அந் அவள் கழுத்துல இருக்கிறத பார்த்துட்டு, அதை எப்படியானும் இவாள்லாம் போனோன்னே, என்ன ஆனாலும் அது செத்துப்போன ஒரு உடம்பு தானே! நம்ப அத நம்பள அத எடுத்து நம்மளுடைய கிருஷ்ண பக்தியில நம்பள யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு நெனச்சுண்டு, அவாளாம் போன அப்புறமா அத போய் எடுக்கறதுக்கு போகும்போது, அந்த ஆத்மா அங்கேருந்து சொல்றது, "இத எடுக்காதீங்கோ. என்னுடைய தகப்பனார் கிட்டக்க போயி, என்னுடைய படுக்கை அறையில கீழ நான் ஒரு பெரிய நகைப்பெட்டி வச்சிருக்கேன். அதை எடுத்து குடுக்க சொல்லுங்கோ. அவர் எடுத்து குடுப்பார். நீங்க அத உங்களுடைய கிருஷ்ண பக்திக்கு யூஸ் பண்ணிக்கோங்கோன்னு" சொல்றார். சரின்னுட்டு அவ தந்தையார்ட்ட போய் கேட்கும்போது, அதே மாதிரி அங்க ஒரு நகைப்பெட்டி இருந்தது. அத அப்படியே எடுத்து இவர் கிட்டக்க குடுத்துறார். இவரும் எடுத்துன்னு அத அ கிருஷ்ண பக்தியில அவருடைய இது பாகவதம் இதில் பண்றதும், எல்லாருக்கும் அன்னதானம் பண்றதுமா இருக்கார். அப்போ அதுவும் திரும்பியும் தீர்ந்து போனோனே, திருப்பியும் அதே இடத்துக்கு போயி அந்த நகைய எடுத்துடலான்னுட்டு
போய் அவளுடைய கழுத்திலேருந்து இருக்கிற நகையை எடுத்துருவாரு. எடுத்தோடனே அந்த அசரீரி வந்து, நான் சொன்னேன் இது எடுக்காதீங்கன்னு சொன்னேன், நீங்க அதையும் மீறி நீங்க எடுத்ததுனால நீங்க என்னதான் ஒரு பெரிய கிருஷ்ண பக்தரா இருந்தா கூட நீங்க அடுத்த ஜென்மத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு நீச்ச இது பிஹேவியரோட உள்ள ஒரு ஜென்மமா நீங்க எல்லாரும் தூத்தக்கூடிய ஒரு ஜென்மமா நீங்க எடுப்பேள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபத்தை கொடுத்துடுறா. ஒரு இம்மாரல் லைஃப நீங்க லீட் பண்ணுவேள்ன்ற மாதிரி ஒரு சாபம் கொடுத்துடுறா. அப்போ இவர் வந்து இதுல இருந்து நம்ம இது அதனால தான் அவர் அப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணினதுக்கு ரீசன். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, கடவுள் பக்திக்கு நம்ம செலவு பண்ற இப்ப நம்மளுடைய இதுவா தானம் பண்றதுலயும் இது பண்றதையும் செய்யணும். அது நம்ம உழைச்சு சம்பாத்தியம் பண்ணி நல்ல முறையில உள்ள பைசாவை தான் நம்ம வந்து கடவுளுக்கு சேவை செய்யணும். எங்கேயோ திருடி எடுத்துன்னு வந்து நம்ம வந்து சேவை பண்றது. சில பேர் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட்டுக்கெல்லாம் அவ பைசாவை கொடுத்துட்டு அதுல வர இன்ட்ரெஸ்ட் எல்லாம் நான் சாமிக்கு ஒரு பங்கு கொடுக்குறேன் அப்படி எல்லாம் பண்ணுவா. அது கொண்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவளுக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் தான் அப்படி ஆயிடும். அதனால நல்ல முறையில நம்ம கடவுளுக்கு சேவை செய்யறத கூட நம்ம உழைச்சி நல்ல முறையில வர பைசாவை தான் கடவுள் சேவையில நம்ம ஈடுபடுத்தணும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ.